சமீப காலமா பார்த்தீங்கன்னா, வேற்று கிரகவாசிகள பத்தி பலவிதமான தகவல் வந்து பரவிட்டு இருக்குது. வேற்று கிரகவாசிகள் அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன். இந்த மாரி தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, உறுதிப்படுத்தப்படாத தகவல்களா வந்து இப்ப பரவிட்டு இருக்குது. உலகம் முழுவதுமே இது பரவிட்டு இருக்குது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, வேற்று கிரகவாசிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய பறக்கும் தட்டு, இத வச்சு தான் இவங்க வந்து பயணம் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல். இது வந்து பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலே இருக்குதா? இல்லையா? வேற்று கிரகவாசிகள்னு ஒரு விஷயம் இருக்குதா? இல்லையா? வேற்று கிரகம்னு ஒண்ணு இருக்குதா? இல்லையா? இத பத்தின ஒரு ஆராய்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா, உலக நாட்டுல இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர் அத்துணை பேருமே வந்து இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா, அவங்கனாலே இது பார்த்தீங்கன்னா, உறுதிப்படுத்தப்படாத தகவலா தான் இருக்கு. அது இதுவரையும் வந்து எந்த ஒரு ஆராய்ச்சியாளரும், இது இருக்குது, வேற்று கிரகவாசிகள்னு ஒண்ணு இருக்கிறாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்து முடிச்சுட்டாங்க. எந்த தகவலுமே கிடையாது. ஆனா, இப்ப வந்து அது பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, இத நாசா கூட பார்த்தீங்கன்னா, இத பத்தின ஒரு தகவல் அறிக்கையா கூட 36 பக்கம் கொண்ட தகவல் அறிக்கைய குடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே இது இருக்குதா? இல்லையா? நம்ம இது வந்து விசாரிக்கணும். இத வந்து கண்டிப்பா வந்து இது சாதாரண விஷயமா நம்ம கருதக்கூடாது. அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இத சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ நாட்ல பார்த்தீங்கன்னா, அதாவது வேற்று கிரகவாசிகளோட கண்காட்சி நடந்திருக்கு அங்க. அந்த கண்காட்சியில பார்த்தீங்கன்னா, 2 உருவங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஒரு உருவம் வந்து சிறிய உருவமும், மற்றொரு உருவம் வந்து பெரிய உருவமா வைக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா, பழமையான வேற்றுக்கிரகவாசிகளோட உடல்கள் அப்டின்னு சொல்லப்படுது. ரொம்ப பழமையானது அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. ஒரு உடலுக்கு வந்து 700 ஆண்டுகளும், மற்றொரு உடலுக்கு வந்து 1800 ஆண்டுகளும் பழமையானது அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. இத அங்க இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் தகவலா சொல்றாங்க. ஆனா, அது உண்மையிலேயே வந்து இது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலா தான் இருக்கு, இப்போ வரையும். இது வந்து பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ நாடாளுமன்றத்தில வச்சு இப்போ விவாதிக்கப்பட்டுட்டு வருது. இது வந்து உண்மையிலே இது வந்து வேற்று கிரகவாசிகளோட உடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி உறுதிப்படுத்திட்டாங்கன்னா, வேற்று கிரகவாசிகளோட உடல்கள கண்டெடுத்த முதல் நாடா மெக்சிகோ இருக்கும். அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. அதனுடைய பெருமையே அவங்களுக்கே சேரும் அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது.